ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ப்போட டீஹியூமிடிஃபையரை அன்பாக்சிங் பண்ணி அதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஸ்டோரேஜ் ஆகணும். ஈஸியாக எங்கேனாலும் ஓட்டிக்கலாம். இந்த பிராண்டு பார்த்திங்கன்னா ஜப்பானு நம்பர் 1 குவாலிட்டி பொறுத்தவரை நல்லாயிருக்கும். நம்ம ரூமோட ஹியூமிடிஃபிகேஷன் அதிகமாக, அதாவது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற இடத்துல அந்த மிஷின் போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தை எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இது உறிஞ்சி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்பியூரிஃபையர் மோடு கொடுத்துருக்காங்க, லாண்ட்ரி அப்படிங்கிற ஒரு மோடு கொடுத்துருக்காங்க. லாண்ட்ரினா நம்ம துணி காய போடணும்னா நம்ம ரூமுக்குள்ளே துணி காய போட்டிருப்பாங்க, பேட் ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல்லாம் இந்த மிஷின் மாட்டணும்னா நம்மளுக்கு வராது. இதோட வாரண்ட்டி பார்த்திங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்ட்டி வரும். ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் டெமோ எல்லாமே கம்பெனிலேருந்தே கொடுப்பாங்க. இப்போ இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மேலே இருக்கிற பட்டன் தான் பார்த்திங்கன்னா பவர் பட்டன்.
இந்த பவர் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். அகெயின் நீங்கள் பவர் பட்டனை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெண்ட்டு ஓப்பன் ஆகிரும். இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி பொசிஷனுக்கு வந்துடும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா கீழே ரோலர் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம எந்த இடத்துக்கு வேணுமோ ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிற மாதிரிங்க. ஆன் பண்ணோடனே டிஸ்பிளேயில் உங்களுக்கு அந்த ஹியூமிடிட்டி லெவல் வந்து எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிடும். அதேமாதிரி அயனைசேஷன் மூடும் இதில் உண்டு. அயனைசேஷன் எனபிள் ஆயிரும். சீரியல் நம்பர் இதில் கொடுத்துருப்பாங்க, டோல் ஃப்ரீ நம்பரும் இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து மோல்டு கண்ட்ரோல். இந்த ஆப்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மோடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் ஆப்ஷனில் ஒர்க் ஆகும். எல்லாமே ஃபுல் மோடில் ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு மோடு என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஏர் ப்யூரிஃபிகேஷன் மோடு. இதில் பார்த்திங்கன்னா ஹை ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரூமுக்கு எவ்வளோ ப்யூரிஃபிகேஷன் தேவையோ அந்தளவுக்கு ஒர்க் ஆகும். அடுத்து ஸ்லீப் மோடு, அது கொஞ்சம் மைண்டாக ஓடும். அடுத்து பார்த்திங்கன்னா லோ மோடு, அது ஃபேனோட ஸ்பீடு கொஞ்சம் கூட இருக்கும் ஸ்லீப் மோடோட. அடுத்து வந்து ஹையில் வந்து ஃபேனோட ஸ்பீடு நல்லா அதிகமாக இருக்கும். லாண்ட்ரி மோடு அதே மாதிரி தான். லாண்ட்ரி மோடுனா என்னென்னா சக்ஷன் பண்ணி இருக்கும், ஈரப்பதத்தை உரியக்கூடிய ஒரு மோடு தான். இப்போ மெயின் வந்து டீஹியூமிடிஃபிகேஷன் மோடு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் மோடில் வைக்கணும் ஹியூமிடிட்டியை செட் பண்ணுறதுக்கு. இதோட ஹியூமிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 55% இருக்குது. இதை வந்து நம்ம இந்த ட்ராப் சிம்பிள் இருக்குது பார்த்திங்களா, இதை ப்ரெஸ் பண்ணி நம்ம இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து நம்மளுக்கு 40லேருந்து 80% வரை நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ 40%, 50% நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த 50%லேயே அந்த ஹியூமிடிட்டி லெவலாக மெயின்டைன் பண்ணும். அதான் இதோட ஒர்க்கு. அதே மாதிரி வி ஸ்விங் அப்படின்னா வெர்டிக்கல் ஸ்விங்கு. இதில் கொடுத்துருக்குற ஸ்விங்கு வந்து இந்த ஃபேன் ப்ளோயர் வந்து வெர்டிக்கலாக ஸ்விங் பண்ணும். ஹச் ஸ்விங்னா ஹரிசாண்டல் ஸ்விங்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் கொடுத்துருக்கிறது வந்து டைமர் கொடுத்துருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி. இதான் அந்த ப்ராடக்ட்டை பற்றின சிம்பிள் டீட்டெயில். இந்த மாதிரி தொடர்ந்து ப்ராடக்ட் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.